ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு இயல் 4 பகுதி 3 பரிபாடல் செய்யுள். எழுதியவர் கிரந்தையார், நூல்வெளி. பரிபாடல் 8 தொகை நூல்களில் ஒன்றாகும். பாடப்பகுதியில் உள்ள பாடலை எழுதியவர் கிரந்தையார். இந்நூல் ஓங்கு பரிபாடலி என்னும் புகழுடையது. இது சங்க நூல்களுள் பன்னோடு பாடப்படும் நூல். உரையாசிரியர்கள் இதில் 70 பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளார். இன்று 24 பாடல்களே கிடைத்துள்ளன. 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். சொல்லும் பொருளும் விசும்பு, வானம், ஒளி, யுகம், ஊழ் முறை, தன் பெயல், குளிர்ந்த மலை, ஆறு தருபு, வெள்ளத்தால் மூழ்கி கிடந்த பீடு, சிறப்பு, ஈண்டி, செறிந்த திரண்டு. இலக்கண குறிப்பு: ஊழ், உள், அடுக்கத்தொடர், உயிர், வானம், வினைத்தொகை, சென்னி, பண்புத்தொகை, வாரா, ஒன்றன், ஈர்கட்ட, இது மாதிரி பெயரச்சம். பகுபத உறுப்பு இலக்கணம்: கிளிர்ந்த, கிளிர் பிளஸ் சித்த பிளஸ் சித்த பிளஸ் சா, கிளிர் பகுதி, இத்து சந்தி, இந்து இருந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பெயரச்ச விகுதி. இல்நுல் இந்நுழை கதிர்: இந்த அண்ட பெருவெளியில் நம் பால் விதிகள் உள்ளன. வெளியே நின்று பார்த்தோமெனில் சிறு தூசிகளைப் போல கோடிக்கணக்கான பால் விதிகள் தூசுகளாக தெரியும். அமெரிக்க வாணிய வல்லுநர் எட்வின் ஷப்பின் 1924 நம் பால்விதி போன்ற பல பால்விதிகள் உள்ளன என்று நிரூபித்துள்ளார். 1300 ஆண்டுகளுக்கு முன் மாணிக்கவாசகர் ஒரு அண்டம் பகுதியில் இவ்வாறு எழுதுகிறார். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் சிறிய ஆக பெரியோன் தெரியின் திருவாசகம். அண்ட பகுதியில் உருண்டை வடிவம் ஒப்பற்ற வளமான காட்சியும் ஒன்றுக்கு ஒன்று ஈர்ப்புடன் ஈன்று அலையினை சொல்வது எனில் அவை 100 கோடிக்கு மேல் விரிந்து நின்றன. இல்லத்துள் நுழையும் கதிரவனின் ஒளிக்கற்றையின் தெரியும் தூசுத்துகள் போல் அவை தூய்மையாக இருக்கின்றன. இன்றைக்கி நம்ம 10ஆம் வகுப்பு இயல் 4 பகுதி 3 பரிபாடல் செய்யுளோட நூல்வெளி, சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பு இலக்கணம், அதுக்கப்புறம் இல் நுழை கதிலுங்கிற வான்வெளியை பற்றி பார்த்துருக்கோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.